அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் சுதா. நான் தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்தில் நெற்குணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை கணினி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். நான் கணினி ஆசிரியராக இருந்த பொழுதிலும் எனக்கு தமிழ் மீதும் தமிழ் இலக்கியத்தின் மீதும் தீராத பற்று உண்டு. அதன் காரணத்தினாலே நான் இன்று கலையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரி வள்ளலை பற்றி ஒரு கவிதையை எழுதியுள்ளேன். இந்த கவிதையை உங்களுக்காக நான் வாசிக்க உள்ளேன். என்னுடைய கவிதையை படித்துவிட்டு உங்களது கருத்துரையை இங்கே அனைவரும் பகிர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என் மனதில் பாரி, பாரியை வீரன் என்பேன். பாரியை கலையேழு வள்ளல்களில் ஒருவன் என்பேன். பாரியை பண்பில் சிறந்தவன் என்பேன். பாரியை பரம்பு மலைக்கு மன்னன் என்பேன். பரம்பு மலையை தேன்மலையாக்கியவன் என்பேன். மூவேந்தர்களையும் நடுநடுங்க வைத்தவன் என்பேன். பாரியை தமிழ்ப்பாவின் நயத்தினை சுவைத்தவன் என்பேன். பாரியை அங்கவை சங்கவைக்கு பிதா என்பேன். புலவர்களிலே தலை சிறந்த புலவர் கபிலர் என்பேன். பாரியை கபிலருடைய உற்ற தோழன் என்பேன். கொடுப்பதிலே சிறந்தவன் பாரிதான் என்பேன். முல்லை கொடிக்கு தேரை கொடுத்தானே கடவுளே, இவனல்லவா கொடைவள்ளல். புலவர் பெருமக்களின் தமிழ் பாவிற்கு ஊரையே கொடையாக கொடுக்கும் கொடை வள்ளல் என்பேன். முல்லைக்கு தேர் கொடுத்தீர்களா என்று ஆச்சரியப்பட்டவர்களிடம் ஓரறிவுள்ள உயிருக்குத்தானே கொடுத்தேன் என்றான் மாமனிதனாக. பாரியை என் மனதால் கடவுள் என்பேன். மனதால் மக்களை அறிந்தவன் பாரி என்பேன். பாரியை நேசிக்காத உயிரே இல்லை என்பேன். பாரியின் புகழில் பொறாமை கொண்டவன் பாண்டியன் மன்னன் என்பேன். பாரியின் நாட்டை கைப்பற்ற பாரி மகளை மணக்க நினைத்தவன் பாண்டியன் என்பேன். தன் மகளை கொடுக்க மறுத்ததால் பரம்பு மலைக்கு போர் தொடுத்தவர்கள் மூவேந்தர்கள் என்பேன். பாரியின் வீரத்தை முழுமையாக அறியாதவர்கள் மூவேந்தர்கள் என்பேன். பாரியை தோற்கடிக்க முடியாமல் மூவேந்தர்களும் திணறினார்கள் என்பேன். தமிழ் பாவை பாடி நய வஞ்சகத்தால் பாரியை கொன்றவர்கள் மூவேந்தர்கள் என்பேன். பாரியின் உயிர் பிரியும் நேரத்தில் தன் மகள்களை கபிலரிடம் ஒப்படைத்தவர் என்பேன். பாரியின் மகள்களை மனம் முடித்து வைத்தவர் அவ்வை மூதாட்டி என்பேன். என்றென்றும் உலக மக்களின் மனதில் நீங்காமல் இருக்கும் கொடை வள்ளல் பாரி ஒருவனே என்பேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம்.